பிரைஸ் தி லார்ட். இன்றைய தியானத்திற்கு யாத்ராகமம் 20ஆம் அதிகாரம் 3 முதல் 5 வசனங்களை தியானிப்போம். என்னை அன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம். மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியின் கீழ் தண்ணீரிலும் உண்டாயிருக்கிறவைகளுக்கு ஒப்பான ஒரு சொரூபத்தையாகிலும் யாதொரு விக்கிரகத்தையாகிலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம். நீ அவைகளை நமஸ்கரிக்கவும் சேவிக்கவும் வேண்டாம். உன் தேவனாகிய கர்த்தராய் இருக்கிற நான் எரிச்சலுள்ள தேவனாய் இருந்து என்னை பகைக்கிறவர்களை குறித்து பிதாக்களுடைய அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்தில் 3ஆம் 4ஆம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவராய் இருக்கிறேன். காணாத தேவனை எப்படி விசுவசிக்கிறது என்பதை குறித்து பலருக்கு பார்த்திங்கன்னா இருதயத்தில் ஒரு குழப்பமும் ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு தன்மையும் ஏற்பட்டு இருக்கிறது. சிலை வழிபாடு என்பது ஒரு கான்சன்ட்ரேஷன், ஒரு ஃபோக்கஸை கொண்டு வருது அப்படின்றது அவங்க ஒரு கருத்தாகும். ஆனால் தேவன் என்ன சொல்லுகிறார் பார்த்திங்கன்னா, ரோமர் 1ஆம் அதிகாரத்தில் 21ஆம் வசனத்துலேருந்து பார்த்தோன்னா, அவர்கள் தேவனை அறிந்தும் அவரை தேவனென்று மகிமைப்படுத்தாமலும் ஸ்தோத்திரியாமலும் இருந்து தங்கள் சிந்தனைகளிலாலே வீணரானார்கள். உணர்வில்லாத அவர்களுடைய இருதயம் இருளடைந்தது. முதல்ல நமக்கு தேவையானது என்னன்னு தேவன் சொல்லுகிறாருன்னா, உணர்வு இருந்தால் கண்டிப்பாக பார்த்திங்கன்னா முந்தின வசனத்தில் பார்த்திங்கன்னா 19ஆம் வசனத்தில் தேவனை குறித்து அறியப்படுவது அவர்களுக்குள்ளே வெளிப்பட்டு இருக்கிறது. தேவனே அதை அவர்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். ஆகையால் இருதயத்தில் உணர்வுள்ளவர்களாய் அன்பை சார்ந்தவர்களாய் வாழும்போது கண்டிப்பாக நம்மளால் தேவனை கண்டுபிடிக்க முடியுன்றதை தேவனே சொல்லியிருக்கிறார். இங்கே பார்த்திங்கன்னா தேவனே அதை அவர்களுக்குள்ளே வெளிப்படுத்தி இருக்கிறார். அடுத்த வசனத்தை பார்த்திங்கன்னா, எப்படி என்றால் காணப்படாதவைகளாகிய அவருடைய நித்திய வல்லமை தேவத்துவம் என்பவைகள் உண்டாக்கப்பட்டிருக்கிறவைகளினாலே உலகம் உண்டானது முதற்கொண்டு தெளிவாய் காணப்படும். ஆதலால் அவர்கள் போக்கு சொல்ல இடமில்லை. ஆகையால் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சிலைகள், இந்த மாதிரி சொரூபங்கள் வைத்து தான் தேவனை பின்பற்ற வேண்டும் என்று தேவன் கூறவில்லை. காணப்படாத அவருடைய நித்திய வல்லமை எதில் தென்பட்டிருக்கிறான்? உலகம் உண்டானது முதற்கொண்டு சுற்றி இருக்கிறத அவர் உண்டாக்கியிருக்கார் பார்த்திங்களா, அதுலேயே தெளிவாய் தெரிகிறதாம். ஆகையால் நமக்கு சாக்கு போக்கு சொல்ல இடமில்லை என்பதை தேவனே குறிப்பிடுகின்றார். பார்த்திங்கன்னா 22ஆம் வசனத்தில் அவர்கள் தங்களை ஞானிகள் என்று சொல்லியும் பைத்தியக்காரராகி அழிவில்லாத தேவனுடைய மகிமையை அழிவுள்ள மனுஷர்கள், பறவைகள், மிருகங்கள், ஊரும் பிராணிகள் ஆகிய இவைகளுடைய ரூபங்களுக்கு ஒப்பாய் மாற்றினார்கள். இது மாத்திரம் இல்லைங்க. இப்போ வேறு தெய்வங்களை மாத்திரம் சொரூபமாக கும்பிடுறத மாத்திரம் தேவன் சொல்லலை. தேவனுடைய மகிமையை, அழிவில்லாத அவருடைய மகிமை எப்படி மனுஷன் உண்டாக்கின ஒரு இயேசுநாதருடைய சிலைக்குள் மறைக்க முடியும், இல்லை அடக்க முடியும்? இதை தான் தேவன் நம்மக்கிட்ட சொல்கிறாருங்க. அதை பார்க்கும் போது அவருடைய அழிவில்லாத மேன்மையான வல்லமை தென்படுமா? அல்லது இந்த வேத வசனங்களில் அவரை பற்றி அவரே பரிசுத்தாவியானவரே எடுத்துரைக்கிறதன் மூலமாக நம்மளால் தெரிந்து கொள்ள முடியுமா? சற்று சிந்திக்க வேண்டும். அப்போ இதை குறித்து ஒரு தெளிவான கருத்து நமக்கு உண்டாகும். இது மாத்திரம் இல்லைங்க. இன்றைக்கி விக்கிரகன்ற பேரில் பல காரியங்கள். காலையில் எந்திரிச்சோன்னே முதல் சிந்தையாக உங்களுக்கு எது தோன்றுறது? உங்கள் வேலையா? இல்லை பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு செல்ஃபோன். காலையில் எந்திரிச்சோன்னே முதல்ல அதை தான் பார்ப்பாங்க. ஆனால் தேவன் விரும்புவது என்னென்னா, உங்கள் இருதயங்களில் அவர் வெறும் மனுஷ கைகளால் கட்டப்பட்ட ஆலயங்கள் நான் தங்கவில்லை, தேவன் நம்மளுடைய இருதயத்தில் தங்குறேன்னு சொல்கிறார். அப்போ பார்த்திங்கன்னா முதல்ல எந்திரிச்சோன்னே உங்கள் சிந்தையில் தோன்ற முதல் காரியம் அது. ஸோ நீங்கள் முதல்ல செல்ஃபோனை எடுக்கிறீங்க, அப்போ அது ஒரு விக்கிரகமாக மாறுகிறது. முதல்ல எடுத்தோன்னு உங்கள் வேலையை சிந்திக்கிறீங்க, அது ஒரு விக்கிரகமாக மாறுகிறது. எது தேவனுடைய இடத்தை எடுக்கிறதோ அதுதான் விக்கிரகமாக கருதப்படுகிறது. ஆகையால் பிரியமானவர்களே, நண்பர்களே, உங்கள் சிந்தைக்குள்ள உங்களுடைய மன விருப்பத்தின்படி அவருடைய வல்லமையை அடக்கணும்னு நம்ம நினைக்கக்கூடாது. மாறாக அவருடைய மேன்மையான வல்லமை அவருடைய வார்த்தைக்குள்ளாக இருக்கிறது. இதை படிக்கும்போது உண்மையாக அவருடைய வல்லமை என்ன என்பதை நம்மளால் கற்றுக்கொள்ள முடியும். தேவன் தெளிவாக சொல்லுகிறார், தழுவியாவது
தேடும்படிக்கு அவர்களுக்குள்ளாகவே, அவர்கள் இருதயத்திற்குள்ளாகவே நான் அதை வெளிப்படுத்தியுள்ளேன். இதை விட ஒரு பெரிய சாட்சி நமக்கு தேவையில்லை. ஆகையால் தேட வேண்டுமென்றால் தேவனை நமக்குள்ளாக தேட வேண்டும். அன்புள்ள ஒரு இருதயம் கண்டிப்பாக தேவனை தனக்குள்ளாக கண்டுபிடிக்க முடியும். ஜெபிப்போமா. அன்பின் பரலோக தகப்பனே, இன்று அநேக நேரங்களில் காணப்படாத தேவனாய் நீர் தோன்றுவதனால் மனிதர்களால் உம்மை கண்டுபிடிக்காமல் ஆண்டவரே இருக்கிற ஒரு சூழ்நிலை ஆண்டவரே ஏற்படுகிறது. ஆனால் ஆண்டவரே, அன்புள்ள இருதயத்திற்குள்ளாக நீர் குடியிருக்கிற தேவனாய் இருக்கிறீர். ஏனெனில் நீரே அன்பாய் இருக்கிறீர். அதை தெளிவாய் இந்த வேத வார்த்தைகள் ஆண்டவரே எங்களுக்கு ஆண்டவரே எடுத்துரைக்கிறதப்பா. அதை குறித்த வெளிச்சம் ஆண்டவரே அநேகருக்குள்ள இன்னைக்கு வர, அதற்கு ஆண்டவரே பாவம், சாபம், கட்டுகள், பழைய வாழ்க்கை ஆகிய எதுவும் ஆண்டவரே தடைக்கற்களாக இல்லாமல் ஆண்டவரே உம்மை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள அனைத்து மக்களுக்கும் ஆண்டவரே நீர் உம்மை வெளிப்படுத்த வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். அதற்குரிய தாகத்தையும் தேடலையும் பரிசுத்த ஆவியானவரே அனைத்து மாம்சமான ஆண்டவரே உமது பிள்ளைகளுக்கு நீர் வெளிப்படுத்த வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே. ஆமேன்.